அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் டைம் டு சால்வ். இன்னைக்கு நம்ம ஷெங்ஷாக் மேக்னெட்டிக் கிளாக்கோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கியூப் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இதை வந்து cubelaylo.comல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க cubelayloன்ட்டு. ஸோ இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடுறேன் பாக்ஸை. பார்த்தீங்கன்னா ஒரு தெர்மாக்கோல் மாதிரி ஒன்று வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே க்யூப் ஸ்டாண்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மேக்னெட்டிக் கிளாக்கு க்யூப் ஸ்டாண்டில் வைக்க முடியுமான்னு தெரியல. ஒரு க்யூப் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. நான் எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் பே பண்ணல, ஜஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு தெர்மாக்கோல் இது மாதிரி ஒரு இதில் பேக்கில் கொடுத்துருக்காங்க, எந்த டேமேஜும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. தெர்மாக்கோல் பேக்கெட் ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மேஜிக் கிளாக் அப்படின்னு போட்டிருக்காங்க. மீதெல்லாம் மோஸ்ட்லி சைனீஸில் தான் இருக்குது. இந்த சைடு எம்ஆர்பி 1500ன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து 850க்கு தான் வாங்கினேன். இப்போ நம்ம வந்து கிளாக் வெளில எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லிப் கொடுத்துருக்காங்க, அதாவது இதோட சால்விங் டியூட்டோரியல். அதாவது இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க, அதே டைமில் சைனீஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த கிளாக். இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து ஒரு மேக்னெட்டிக் கிளாக். நான் இந்த க்யூப் வந்து இந்த கிளாக் ஏன் ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணேன்னா, இந்தியாவிலே மோஸ்ட்லி அதாவது மேக்னெட்டிக் கிளாக்கில் வந்து ரொம்ப சீப் இது தான் 850. மீதிலாம் வந்து QE கிளாக்லாம் இருக்குது, அது மேக்னெட்டிக்கில், ஆனால் 2000. இதுதான் வந்து நல்லாயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் நமக்கு சவுண்ட்லாம் கேட்குது பாருங்கள். அப்புறமா ஒரு டேர்னுக்கும் அந்த சவுண்ட் கேட்குது. ஆக்சுவலாக கியூப் நான் எதிர்பார்த்ததோட நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக இந்த கிளாக்கோட இன்னும் ஒரு சீப்பான கியூப் இருக்குது. அதோட பேர் என்னென்னு எனக்கு சரியாக தெரியல, ஆனால் அது வந்து அவ்வளோ நல்லாவா இருக்காது. அதே டைமில் இது வந்து ஒரு மேக்னெட்டிக் கியூப், ஆனால் அது மேக்னெட்டிக் கிளாக், ஆனால் அது மேக்னெட்டிக் கிளாக் இல்லை. ஆக்சுவலாக இதுக்கு வந்து சால்வ் பண்ண செப்பரேட்டாக எந்த ஃபார்முலாவும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது சால்வ் பண்ண அவ்வளோ தெரியாது. ஆனால் இந்த கிளாக் வந்து நான் எதுக்கு ஆர்டர் பண்ணேன்னா, எல்லாமே வந்து கியூப் ஆர்டர் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆர்டர் பண்ணேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த கிளாக் இதை எதுக்கு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த க்யூப் நிறைய ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்ற போது நிறைய க்யூப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்யூப் ஷேப்பில் தான் இருக்கும். 4x4, 3x3 ஆக்சிஸ் க்யூப், அதெல்லாம் எல்லாமே ஒரே ஷேப்பில் தான் இருக்கும். இந்த கிளாக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கிளாக் ஆர்டர் பண்ணலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கிளாக்கோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டைம் டு சால்வ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் கொடுத்துருங்க. நன்றி.